வணக்கம் மக்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம தோட்டத்தில் முட்டையை வச்சு முட்டை மிளகு வறுவல் செய்ய போகிறோம். வாங்க செய்யலாம். அரைச்ச மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நறுக்கின தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பட்டை வகை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மிளகுத்தூள் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். வறுத்த முட்டையை மசாலாவில் சேர்த்துக்கலாம்.